ஹெல்த்தியாகவும் ப்ரோட்டீன் ரிச் தோசை சாப்பிடணுமா, இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து பச்சைப்பயிறு தோசை. இதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து 1 கப்பு பச்சைப்பயிறு எடுத்துக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தப்பருப்பு இதை முதல் நாளே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அந்த தண்ணியை வடிச்சிட்டு 2 பச்சை மிளகாயும் இஞ்சியும் போட்டுட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டு அதோட வந்து இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கிட்டு இந்த உப்பு போட்டுட்டு தோசை மாவு மாடி அப்படியே ஊற்றிக்க வேண்டியதாங்க தோசையை. அதுக்கு மேலே வந்து வெங்காயத்தையும் தூவி விட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிட்டு முருகெல்லாம் தோசை வந்துருங்க, சூப்பராக வந்துடும். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து அல்லம் சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கடுகு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், 7லேருந்து 8 சின்ன சாம்பார் வெங்காயம், மிளகாய் வெத்தலை ஒரு 4, அதோட இஞ்சி வந்து 3லேருந்து 4 இன்ச்சு இஞ்சி, பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சோண்டு தண்ணி, கொஞ்சோண்டு உப்பு, அதோட வந்து இதெல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்து ஆற வச்சிட்டோம்னா சுவையான இஞ்சி சட்னியும் ரெடி ஆயிருங்க. தாளிச்சு எடுத்துட்டா இதோட ஃபுல் வீடியோ லிங்கை வந்து இந்த டிஸ்பிளேல கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் டேக் கேர், டாடா பாய்.